ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வண்டி நல்லா தொடச்சி வச்சேங்க நேற்று தான். காலையில் மழை லைட்டாக பெஞ்சுது, இப்படி ஆயிடுச்சு. நேற்று பாண்டிச்சேரியிலேருந்து வாத்தியார் சார் வந்திருந்தார். டீசல் புல்லட் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்களுக்கு தெரியும் அவரை பற்றி. ரொம்ப பழைய ஆள், டீசல் புல்லட் ஓனர்ஸில். அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு டீசல் புல்லட்டை பற்றி. அவர் சைலன்சர், அதுக்கப்புறம் கேரியர் அதெல்லாம் வாங்குறதுக்காக வந்திருந்தார் நேற்று சென்னைக்கு. ஸோ அவர் தற்செயலாக தான் போய் பார்த்தேன். ஆக்சுவலாக அவர் குரூப்பில் காலையில் தான் போட்டார், இந்த மாதிரி சென்னைக்கு வரேன், யாராவது பக்கத்தில் இருந்தீங்கன்னா பார்க்க வரீங்களான்னு கேட்டார். சரின்னு சொல்லிட்டு, சரி வாங்க போகலாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போச்சுமா. நான் தாம்பரத்தில் இருந்தேன், தாம்பரத்துலேருந்து அப்படியே நேராக போய் பார்த்தேன் அவரை. அவர் மவுண்ட் ரோடு வந்திருந்தார். அப்படியே பார்த்துட்டு சைலன்சர்லாம் வாங்கிட்டு அப்படியே அவர் நான் ட்ராப் பண்ணிட்டு நான் கிளம்பிட்டேன். எனக்கு ஆஃபீஸ் லேட் ஆகிடுச்சுன்னு. நல்லா இருந்தது. அவர்கிட்ட கொஞ்ச நேரம் தான், இன்னும் ஒரு 2 மணி நேரம் இருந்திருப்பேன், ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன் டைமு. நிறைய விஷயங்கள் சொன்னார். நல்ல மனுஷர் அவர். இந்த ரோட்ஸ் தான் ரொம்ப மோசமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நோண்டி வச்சுருக்காங்க, அதனால் போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கூட சீக்கிரம் போட்டுருவாங்க.
இந்த காலையில் பார்த்தீங்கன்னா 10:30 மணி ஆகுதுங்க. ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம். சரி, இந்த இடத்துலலாம் ஓரளவுக்கு தான் டிராஃபிக் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஜிஎஸ்டி ரோடு போனதுக்கப்புறம் தான் வந்து டிராஃபிக் பயங்கர மோசமாக இருக்கும். இந்த பிரிட்ஜு நேராக போதில்லை, நேராக உள்ளே போகிற இடத்துல தான் வந்து நிறைய ரெசிடென்ஷியல் ஏரியாலாம் இருந்தது, வீடுங்கள்லாம் இருந்தது. அந்த வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஸ்டே வாங்கியிருந்தாங்க. அதனால தான் ரொம்ப நாள் கட்ட முடியாமல் இருந்தது. அவங்களுக்கும் கஷ்டம் தானேங்க. அவங்க கஷ்டப்பட்டு ரொம்ப வருஷமாக காசெல்லாம் சேவ் பண்ணி வீடு கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜு வந்து அவங்க வீடு காலியாகும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். சரியான இழப்பீடு கொடுத்துருந்தாங்களும் தெரியாது. கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா விட்டுருக்க மாட்டாங்க அவங்க. வண்டி ரொம்ப சைலண்ட் ஆயிடுச்சுங்க. சைலன்சர் மாற்றலேருந்து சுத்தமாக நார்மலான வண்டி மாதிரி எனக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. பார்த்தீங்களா, ஜிஎஸ்டி ரோடு கனெக்ட் பண்ணுற சிக்னல் இது. இங்கே வந்து இவ்வளோ டிராஃபிக் இருக்குது. மெட்ரோ ட்ரெயின்
நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கும், டிராஃபிக்கில் இந்த வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லைங்க. நானும் கியரே டவுன்லேயே பண்ணல, அப்படியே தான் ஓட்டிகிட்டு இருக்கேன் கிளச்சை பிடிச்சி தான். எப்போ ரொம்ப ஸ்லோவானால் தான் வந்து கியர் டவுன் பண்ணுறது. மேலே இருக்க அந்த பிரிட்ஜ் பாருங்களேன், புது மெட்ரோ பிரிட்ஜ் வருது. அது வந்து சூப்பரான ஒரு டெக்னாலஜியில் கட்டுறாங்க. நடுவில் ஒரே ஒரு பில்லரு, சைடில் பாருங்களேன் அந்த பேலன்ஸ்லேயே வந்து நிற்கிது. அந்த மாதிரி தான் வந்து கட்டுறாங்க. செம பிரிட்ஜுங்க அது பாருங்களேன். ஓகே, நம்ம ஆஃபீஸ் கிட்ட வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.